ஸோ எனக்கு வந்து இந்த கேக் ஆர்டர் நாளானிக்கு இருந்துச்சு. நான் அதனால் இன்றைக்கி நைட்டே வந்து இதை செய்ய ஆரம்பிக்கிறேன். ஸோ குழந்தையோட மூட் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபுளாக இருக்கும். டே டைம்லலாம் வந்து ரொம்ப டைம் கிடைக்காது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால வந்து நான் முந்தின நைட் ஒர்க் பண்ணுறேன். பட் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் செய்யணும்னு நினச்சேன். பட் குழந்தை வந்து கொஞ்சம் நைட் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா. ஸோ நைட் டைம் மட்டும் கண்டிப்பாக நான் கூடவே இருக்கணும். ஸோ அதனால வந்து சுத்தமாகவே அந்த டே என்னால் ஒர்க் பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் எனிவேஸ் காலையில் ஒர்க் பண்ணிக்கலாம். நான் வந்து காலையில் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி குழந்தைய வச்சிருக்க எல்லாத்துக்கும் தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது. 1:15 ஆயிடுச்சு. இன்னும் நான் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கேன். குழந்தைய திருப்பியும் தூங்க வச்சுட்டு இப்போ போயிட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், இந்த மாதிரி ஏப்ரன் போடுறது, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறது மெஷர்மெண்ட்டோட. ஸோ அந்த மாதிரி ஒர்க் எல்லாம் பண்ணிக்கிறேன். யூஸ்வலாக வந்து நான் க்ளவுஸ் இப்போல்லாம் போடுறதுக்கு சுத்தமாகவே விரும்புறதில்ல. பட் நான் ரொம்ப, ஏன்னா நானே வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு வந்து எனக்கு பெருசாக ஸ்வெட்டி ஹேண்ட்ஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால வந்து நான் க்ளவுஸ் வந்து இப்போ முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா நம்ம க்ளவுஸை போட்டுட்டு அங்கே இங்கேன்னு கை வச்சுட்டு திருப்பி அந்த கேக்லேயே கை வைக்கிறது, அதுதான் எனக்கு ரொம்ப அன்ஹைஜீனிக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம கேக் ஹேண்டில் பண்ணுறப்போ நான் ரொம்ப ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வாஷ் பண்ணிகிட்டே இருப்பேன் ஹேண்ட்ஸை. ஸோ அதனால வந்து நான் க்ளவுஸ் போடல. ஒருவேளை நீங்கள் யாராவது வந்து ஸ்வெட்டி ஹேண்ட்ஸோடு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டுக்கிறது தான் சேஃப். இன்னைக்கு ஆர்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 tier கேக் ப்ளஸ் என்னோட சாக்கோ சிப் சிக்னேச்சர் குக்கி. ஸோ இந்த 2 ரெசிபியும் வந்து நம்ம செஞ்சு முடிக்கணும். ஸோ மீன் வைல் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கோர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய குரூப்பில் டவுட் கேட்டே இருந்தாங்க. ஸோ மெசேஜஸ் வந்து நிறைய பாப்அப் ஆகிட்டே இருந்ததுனால சரி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் வந்து நான் மொபைலில் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ எஸ், என்னோட கோர்ஸ்க்கு வந்து நான் 1 year ஆக்சஸ் அண்ட் 1 year வந்து வாட்ஸ்அப் சப்போர்ட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன டவுட்ஸ் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக குரூப்லேயே கிளியர் பண்ணிடுவேன். ஒரு வழியாக டவுட் எல்லாத்தையும் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ மெஷர்மெண்ட்ஸ்க்காக எல்லா இன்கிரீடியன்ஸுமே வே பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து என்னோட கோர்ஸில் நான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்தது தான். ஸோ நிறைய பேருக்கு தெரில, கண்டெக்ஸ்ட் புரியல அப்படின்னா நான் வந்து பேக்கிங் கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த பேக்கிங் கோர்ஸில் நான் சில சிலபஸ் கொடுத்துருப்பேன் இல்லையா. ஸோ அந்த என்னோட மெஷர்மெண்ட்ஸ் அது எல்லாமே வச்சு தான் திருப்பியும் நான் இதுக்கும் என்னோட கேக்குக்கும் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் சொன்ன மாதிரி நாளைக்கு ஆஃப்டர்நூன் டெலிவர் பண்ண வேண்டிய ஆர்டர். அதனால நான் இன்றைக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். குழந்தை பிறந்ததுலேருந்து எங்கேயுமே வெளியே போகல அண்ட் நிறைய இந்த மாதிரி வீடியோஸும் ஷூட் பண்ணலையா. ஸோ அதனால இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. இல்லாட்டி வந்து இந்த மெட்டர்னிட்டி கவுன்ல ஸ்கர்ட்ஸ் இப்படியே போட்டுட்டு சுத்திட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அட்லீஸ்ட் வீடியோக்காவது ஒரு நல்ல சேஞ்ச் இருக்க மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து 2 tierமே சாக்கோ ட்ரஃபிள் கேக் தான். ஸோ அதுக்கு வந்து நான் எக் பேஸ்டு ஸ்பஞ்ச் தான் ரெடி பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் அது ரெடி பண்றதுக்கு எக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு என்னெல்லாம் இன்கிரீடியன்ஸ் தேவையோ அது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நம்ம அசம்பிள் பண்ணி ப்ரெப் ஒர்க்ஸ்க்கு வந்து ரெடியாக வைக்கணும். அப்போதான் நம்மளுக்கு ஒர்க் பண்றப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் போய் அதை இதையோ எடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து நான் ஏன் யூடியூப்ல ரொம்ப பெருசாக ஆக்டிவாக இல்லை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் உங்களுக்கே தெரியும், நான் வீடியோஸ் கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன் முன்னாடி. நான் கோர்ஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இப்போ நான் என்னோட புது பிஸ்னஸ் வேற ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நாட் ரிலேட்டட் டு பேக்கிங். என்னோட ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கேன். அண்ட் அது இல்லாமல் கோர்ஸ் இந்த டவுட்ஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் என்னோட கேக் ஆர்டர்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் ஆல்ரெடி இதுலேயே நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னா அதனால எனக்கு யூடியூபுக்கு வந்து டைமே இல்லை. அட்லீஸ்ட் இந்த டைமாவது அப்பப்போ வந்து வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பா போட்டுறணும்னு இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு எடிட் பண்ணிட்டு இருக்கேன். குழந்தைக்கு இன்னும் ஒரு 1 year ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி தான் ஸ்கெடியூல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கல் பேக்கிங் கிளாஸஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா அதுக்கும் நிறைய பேர் இங்கே என்கொயர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் ஆரம்பிச்சிருவேன். அண்ட் யூடியூப்ல வந்து டெஃபினட்டா ஆக்டிவா இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அடுத்த பிளான். ஸோ பிளான் அப்படிங்கிறத தாண்டி திருப்பியும் பேக் டு யூடியூப் வரணும், கொஞ்சம் கன்சிஸ்டண்டா வீடியோஸ் போடணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவேன். பட் மேபி இன்னும் ஒரு 2-3 monthsக்கு அப்புறம் வந்து டெஃபினட்டாக பண்ணலாம். எனிவேஸ், இப்போ பேக் டு த டாபிக் வந்து நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் 2 tierக்கான அந்த சாக்லேட் ஸ்பஞ்சஸ் ரெடி பண்ணியிருக்கேன் இல்லையா. அதை வந்து நான் ஒரு 2 tier எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கீழே பேஸ் டின் வந்து 6 inchலையும் மேலே டின் வந்து 4 inchலையும் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுபடி தான் வந்து இப்போ நான் அந்த ஏன்னா ஹைட் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்காக நான் அதை எல்லாத்தையும் ஈக்குவலாக வந்து மெஷர் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஊற்றிட்டுருக்கேன்.
இப்போ இது பேக் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. கொண்டு போய் நம்ம அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அண்ட் நிறைய பேர் வந்து கோர்ஸ் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. இது ப்ரீ ரெக்கார்டட் கோர்ஸ் தான். ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் சேம் நேம் Harines_cookbook அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணுங்கள், இல்லாட்டி என்னோட யூடியூப் கமெண்ட்ஸ்லேயே கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு எப்படி லாகின் பண்ணுறது, சப்போஸ் இல்லை உங்களுக்கு நல்ல ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து என்னோட கோர்ஸ் பற்றின வீடியோ நிறையா போட்டிருக்கேன். ஒரு 3 வீடியோ கண்டினியூஸாக கோர்ஸை பற்றி மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து ப்ரிட்டி மச் எல்லாமே கிளியராக கொடுப்பேன். உங்களுக்கு இன்னும் என்னோட கோர்ஸை பற்றினா எங்கே போய் டீட்டெயில்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். திருப்பி இப்போ கேக்கை வந்து நம்ம லெவல் பண்ணி ஸ்டாக் பண்ணுறதுக்கு கோட்டெல்லாம் பண்ணுறதுக்கே வந்து கிட்டத்தட்ட நைட் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த நைட் வந்து முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அட்லீஸ்ட் இந்த கேக் 2 tier கேக்கை மட்டுமாவது முடிக்கணும். ஏன்னா குக்கீஸ் நம்ம காலையில் ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த கேக்கை முடிச்சு எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கேக் வந்து லெவல் பண்ணி டாட் பண்ணி இப்போ நான் ஸ்டாக்கும் பண்ணியாச்சு. பட் என்ன ஆக்சுவலாக ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம 4 inch ஸ்மாலர் டன்ஸில் ஒர்க் பண்ணுறப்போ அதுவும் என்னோட ஸ்பஞ்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஷிஃபான் ஸ்பஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பெரிய கேக் சைஸாக இருந்துச்சுன்னா மேனேஜ் பண்ணிடலாம். பட் சின்ன கேக் சைஸஸில் ஒர்க் பண்ணுறப்போ அது வந்து நல்லா பேலன்ஸ் கொடுக்கணும். அண்ட் எஸ்பெஷலி கனாஷ் வந்து ரொம்ப நல்லா ஸ்டிஃபாக அந்தளவுக்கு செட் ஆகலை அப்படிங்கிறப்போ நம்ம வந்து கொஞ்சம் நல்லாவே அதுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். ஸோ அதனால் நான் வந்து 2 ஸ்ட்ராஸை சென்டரில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஃப்ரீசரில் வச்சு கொஞ்சம் நேரம் சில் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறேன். அதே மாதிரி இப்போது மீதி இருக்கிற 6 inch டென்ஸையும் வந்து 6 inch லேயர்ஸையும் வந்து இதே மாதிரி ஸ்டாக் பண்ணிவிட்டு அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா இது வந்து நல்லா செட் ஆகணும். ஸோ அந்த ரீசனுக்காக நான் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ண போகிறேன். இதெல்லாம் முடிக்கிறப்பவே நைட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ரொம்ப மோனோட்டோனஸாக இந்த கேக் பேக்கிங் போயிட்டு இருந்ததுனால கொஞ்சம் லைட்டாக பாட்டு கேட்டுகிட்டே ஒர்க் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் பெப்பப் பண்ணிக்கிறதுக்காக பாட்டு கேட்டுகிட்டே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கஸ்டமர் கேட்டிருந்தது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களோட ஃபியான்சேக்கு இந்த கேக் கொடுக்க போகிறாங்களாம். ஸோ அதனால் வந்து லில் பிட் கொஞ்சம் அது நல்ல ஒரு பிங்கிஷ் அண்ட் ஒயிட் ஷேடில் வித் லாட் ஆஃப் ஃப்ளார்ஸ், ஸோ அந்த மாதிரி லாட் ஆஃப் ஃப்ளார்ஸில் வித் ஃப்ளார்ஸ் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நான் அதுக்காக தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் அவுட்டரில் வந்து விப்பிங் க்ரீம், நார்மல் விப்பிங் க்ரீம் வந்து கலர் ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ 2 tiers இந்த மாதிரி ஃபைனல் ஐசிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான டெக்கரேஷன்ஸ், இந்த ஃப்ளார்ஸ், அதுக்கப்புறம் இந்த கோல்டன் ஃபாயில்ஸ், அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ், ஸோ இந்த மாதிரி எல்லாமே பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேக்கை முடிச்சுக்கிறேன். ஸோ ஃபைனலாக இந்த கேக் இப்படி தான் வந்து டர்ன் அவுட் ஆச்சு. அண்ட் இந்த கேக்கை முடிச்சுட்டு நான் வந்து அப்படியே கொண்டு போய் இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் தூங்குறதுக்கு போயிட்டேன். திருப்பியும் அடுத்த நாள் என்னோட குழந்தைய தூங்க வச்சுட்டு திருப்பியும் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு குக்கீஸ் பண்ணுறதுக்காக. இப்போவும் அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து என்னோட சாக்லேட் சிப் குக்கி ரெசிபி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் என்னோட யூடியூப் சேனலில் சேம் இதே நான் என்ன மெஷர்மெண்ட்டில் யூஸ் பண்ணுறனோ அந்த ரெசிபியோட வீடியோ வந்து இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே ஐ கார்டாகவும் லீவ் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப த டேஸ்டியஸ்ட் சாக்கோ சிப் குக்கீஸ் யூ வுட் ஹவ் எவர் ஹேட். ஸோ அந்த மாதிரி ஒரு குக்கியை தான் வந்து கண்டிப்பாக இது டர்ன் அவுட் ஆகும். ரொம்ப நல்லா சூயியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே வந்து ஒரு அது ஒரு ப்ரௌனியோட ஃபீல் அண்ட் குக்கீஸ் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி குக்கீஸ்க்கான டோ வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை வந்து பார்ச்மெண்ட் பேப்பரில் லைன் பண்ணி நம்ம சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி வச்சிடலாம். ஸோ யூஸ்வலாகவே குக்கீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு குக்கீஸை ஃப்ரீஸ் பண்ணுறோமோ நம்ம அவனில் வச்சு பேக் பண்ணி, அதாவது உடனே ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம அவனில் வச்சு பேக் பண்ணுறப்போ அந்த குக்கீஸ் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக விழுகாது, அதாவது ரொம்ப ஸ்ப்ரெட் அவுட் ஆகாது, அழகாக அந்த குக்கீஸ் மாதிரி நம்மளுக்கு நீட்டாக கிடைக்கும். ஸோ அதுக்காக வந்து இதை நம்ம ஃப்ரீஸும் பண்ணணும். கண்டிப்பாக டைம் இருந்துச்சுன்னா ஃப்ரீஸ் பண்ணுங்கள். என்னோட குக்கீஸ் வீடியோ ஆர் பேசிக்ஸ் ஆஃப் குக்கீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு தியரி வீடியோ மாதிரி ஒன்று போட்டிருப்பேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதோட சயின்ஸ் என்ன, எப்படி அது பேக் ஆகும் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து குக்கீஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக பேக் ஆகிடுச்சு. இப்போ ரெடியான குக்கீஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நம்ம ஆற விடணும். ஸோ குக்கீஸ் ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன் என்ன அப்படின்னா அதோட சைட்ஸ் வந்து ப்ரௌன் ஆகும். ஸோ அவ்வளோதான், அப்படி தான் வந்து நம்மளுக்கு தெரியும். தொட்டு பார்க்குறதுக்கு இனிஷியலாக பேக் ஆகாத மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம குக்கீஸ் சைட்ஸ் ப்ரௌன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வெளியே எடுத்ததுக்கப்புறமா அந்த குக்கீஸ் வந்து பேக் ஆகும். அதுக்காக முதல்ல டேபிள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண பாத்திரத்தை எல்லாம் கொண்டு போய் சிங்கில் போட்டுட்டு
குழந்தைய போய் சும்மா ஒரு விசிட் போட்டு வந்தேன், அவள் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக. அவள் பேசாமல் நல்லா அதை தூங்கிட்டு இருந்தா. அதனால இப்போ நம்ம பண்ணி வச்ச கேக்கை பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, யூஸ்வலாக இந்த டியர் கேக்ஸ் எல்லாம் பேக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு டால் பாக்ஸஸ் தேவை. ஸோ என்கிட்ட டால் பாக்ஸ் இல்லாதனால நான் வந்து நம்ம 2 பாக்ஸஸ் கேக் பாக்ஸஸ் சேர்த்து ஒரு டால் பாக்ஸாக வந்து நானே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் தனியாக ஒரு டீட்டெயில்டு வீடியோவே போடுறேன். டீட்டெயில்னா அந்தளவுக்கு டீட்டெயில், ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். நான் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸாக இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி குக்கீஸையும் பேக் பண்ணிவிட்டு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கஸ்டமரே வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க வீட்டில். ஸோ அதனால அது வரைக்கும் வந்து நம்ம சில் பண்ண போகிறோம். அண்ட் நான் குக்கீ செய்கிறப்பே வந்து வீட்டுக்கு ஒரு பேட்ச் செஞ்சு வச்சிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் பேக் பண்ணதெல்லாம் வீட்டுக்கு கொடுத்து ஆர்டருக்கே செஞ்சு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வீட்டுக்கு ஒரு பேட்ச் ரெடி பண்ணிட்டு அதை எடுத்து டேஸ்ட் பண்ண ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இப்படி தான் என்னோட டே வந்து ஒரு குட்டியை வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா போச்சு. அண்ட் எஸ், அவதியாக இருந்தாலும் இப்போ வந்து நான் இந்த மொமெண்ட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவும் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் ஃபியூச்சரில் வீடியோஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு எனக்கு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் நீங்கள் இதை ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸ்டே டியூன் அண்ட் பை பை.